ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் கொளத்தூர் ஃபிஷ் மார்க்கெட்டில் பிரணனியாவோட அக்காவுக்கு கேஜ் வாங்கலான்னு போயிருக்கோம். என்னென்ன வெரைட்டியில் பேர்ட்ஸ் இருக்குது, அப்புறம் கேஜெலாம் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவுமே கலர் ஃபிஷ்ஷஸ்ஸு, பேர்ட்ஸு, பெட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. பெட் லவர்ஸ் யாரெல்லாம் இருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த ஸ்ட்ரீட்டை விசிட் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே எல்லா வெரைட்டிலையும் பேட்ஸ் வச்சுருக்காங்க. நாங்கள் 2 பேர் லவ் பேர்ட்ஸும் 2 பேர்ஸ் ஃபின்ச்சஸும் வாங்கலான்னு இருக்கோம். இங்கே பேர்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, ரொம்பவே க்யூட்டாக கேட்டு, டாகெல்லாம் கூட சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. அப்புறம் கலர் ஃபிஷ்ஷஸ் வாங்குறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான பிளேஸும் கூட. அந்த ஸ்ட்ரீட் என்டர் ஆனதுமே ரைட் சைடில் இருக்க ஃபர்ஸ்ட் ஷாப்புக்கு போனோம். அங்கே நிறையவே பேர்ட்ஸ்க்கு கேஜ் இருந்துச்சு. அதில் டபுள் பார்ட்டிஷன் இருக்க செட்டப்பில் ஒரு கேஜை நாங்கள் செலக்ட் பண்ணோம். 1200 சொன்னார். பட் மற்ற ஷாப் கூட கம்பேர் பண்ணும்போது இது ஓகே தான். ஒரு வழியாக நாங்கள் வாங்கின கேஜை காரில் ஏற்றியாச்சு. ஒரு பார்ட்டிஷனில் லவ் பேர்ட்ஸும் இன்னொரு பார்ட்டிஷனில் ஃபின்ச்சஸும் விடலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அது கூடவே ஃபின்ச்சஸும் வாங்கி அந்த கேஜில் விட்டாச்சு.
அது கூடவே இன்னொரு பார்ட்டிஷனில் 2 பேர் லவ் பேர்ட்ஸ் வாங்கி விட்டுட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் என்ன, இந்த கேஜிஎம் பேட்ஸை ஒரு வழியாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து செட்டப் பண்ணியாச்சு. இந்த செட்டப் எப்படி இருக்குது நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டடா.